வாவ், சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாசிம் வியூஸ். இப்போ நம்ம எக் டேக்கோ பண்ணுறதுக்கான தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர், எண்ணெய், 3 முட்டை, அப்புறம் உங்களுக்கு டொமேட்டோ சாஸ், கேப்சிகம், ஒரு ஆனியன், அப்புறம் கோஸு கொஞ்சோண்டு வெட்டிக்கோங்க, அப்புறம் மைதா மாவு, மயோனைஸ், உப்பு. வாங்க நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து மைதா மாவு இப்போது இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆனியன், கேப்சிகம், கோஸ்லாம் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இதுக்கடுத்து எப்படி குக் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஓகே, வாங்க நம்ம இப்போ அடுப்பு மேலே கடாய் வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாய் ட்ரை ஆயிடுச்சு. ஆயில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். லைட்டாக ரெட்டாக ஆகட்டும் ஆனியன். இது ரெட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்படியே சால்ட்டும் போட்டுக்கலாம். சால்ட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கேப்சிகமும் கேபேஜும் போட்டுருவோம். அப்படியே மசாலா தூள் ஒரு 1/2 ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் உங்களுக்கு காரம் தேவைன்னா. முட்டையை வச்சு போட்டுக்கலாம். கட்டி இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முட்டை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம உள்ளே வைக்க வேண்டிய பொருள் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து டேக்கோக்கு வெளியே இந்த ரொட்டி இதே ரெடி பண்ணுவோம். வாங்க. இப்போ வந்து தவா சூடாயிடுச்சு. நம்ம இந்த ரொட்டி இதில் போட்டுக்கலாம். சப்பாத்தி ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் போடாமல் கொஞ்சம் கோல்டு கலரில் பண்ணிடலாம். இப்போ அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா குக் ஆகிட்டுருக்கும். திரும்பி பார்ப்போம். இந்த மாதிரி கோல்டு கலரில் ஆகணும். அதே மாதிரி பேக் சைடும் இருக்கும்.
நம்ம கோல்டு கலர்ல ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை வெளியே எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல சாஸ் போட்டுக்கலாம். சாஸ் போட்டு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம மயோனைஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு குக் பண்ணி வச்சதால வெட்டிது ரெடி பண்ணிக்கலாம். அதில் வச்சுக்கலாம். மைனஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ தவா சுட வச்சு நம்ம லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்சோம்ல, அதை அப்படியே எடுத்து இந்த ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிடலாம். அதை அப்படியே போட்டுவோம். அந்த சைட் திருப்பி போட்டுருவோம். ஸ்டஃபிங் வெளியே போவோம். அதனால் நைஃப் யூஸ் பண்ணி திருப்பி போட்டுடலாம். அந்த சைட் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து எக் டாக்கோ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பார்க்கலாம். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. சூப்பரா இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.